ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு எஸ்எல் அவேரி. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ப்ளூ ஸ்பிட்டு, வயலட் ஸ்பிட்டு, பர்ப்ளூ ஸ்பிட்டு இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல, அந்த ஸ்பிட்டை வந்து ஒரு பேர்டில் எப்படி நம்ம கண்டுபிடிக்க போகலாம் அப்படின்ன மாதிரி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து எப்படின்னா, ஒரு க்ரீன் ஃபிஷர் வந்து நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு எடுத்திருக்கேன். இந்த க்ரீன் ஃபிஷரோட விங்கை பாருங்கள், நார்மலாக ஒயிட்டாக இருக்குது. இது வந்து நார்மல் பேர்டு. இந்த விங்கை பாருங்கள், ஒயிட்டாக இருக்கும். இது வந்து நார்மல் பேர்டு, எந்த ஸ்பிளிட்டுமே இல்லை, விஷுவல் க்ரீனு. இது என்ன, இது நெக்ஸ்ட் இந்த பேர்டை பாருங்கள், லைட்டாக ஒரு க்ரீனிஷ் ப்ளூ கலர் ஷேடு தெரியும். இதை தான் வந்து ஸ்பிளிட் ப்ளூன்னு சொல்லுவாங்க. இது வந்து நீங்கள் அந்த லைட்னிங் வச்சு அடிக்கும்போது தெரியும், இந்த ஷேட்ஸ் வந்து மாறும். இப்போ வந்து வயலட் பேர்டை பாருங்கள், இதில் வந்து எப்படின்னா அந்த ஷேட்ஸ் வந்து கொஞ்சம் கூட டார்க்காக இருக்கும். எப்போவுமே வந்து ஒரு லைட் அடித்து பாருங்கள், உங்கள் ஃபோனோட லைட் அடித்து பாருங்கள், அப்போ தான் அந்த பேர்டோட வேரியேஷன்ஸ் தெரியும். இது நான் இப்போ அந்த வயலட் வந்து உங்களுக்கு ஒழுங்காக தெரியுதா என்னன்னு தெரில. நான் இப்போ பாருங்கள், இந்த வியூவில் வந்து உங்களுக்கு அந்த வயலட் தெரியும், அந்த விங்கில் மேலே டாப்லேயும் தெரியும், பாட்டம்லேயும் தெரியும். இதே மாதிரி பர்ப்ளூ ஸ்பிளிட் உள்ள பேர்டையும் இந்த மாதிரி விங்கை பார்த்து கண்டுபிடிக்கலாம். அது எப்படின்னு தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.